ஹாய் வணக்கம். இன்றைக்கி நம்ம கற்பூரவள்ளியை வச்சு ஒரு கஷாயம் செய்யலாம். நான் ஒரு சொம்பு தண்ணி அளவு எடுத்திருக்கேன். இப்போ கற்பூர இலையை நல்லா வாஷ் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு இதுதான் முசு இலைங்க. நல்லா வாஷ் பண்ணி அது ஒரு கைப்பிடி அளவு, சோம்பு ஒரு சிட்டிகை, மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன், துளசி ஒரு கைப்பிடி அளவு, பசு மஞ்சள் எடுத்திருக்கேன் நான். பசு மஞ்சள் இருந்தால் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம தோல் சீவிட்டு நல்லா துருவி விட்டுக்கலாம். நீங்கள் நார்மல் மஞ்சள் தூள் கூட ஆட் பண்ணலாம். பசு மஞ்சள் உடம்புக்கு நல்லது. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. என்கிட்ட காஞ்ச வெத்தலை இருக்குது, அதுவும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நல்லா கொதிக்குது. இப்போ ஒரு சொம்பு அளவு தண்ணினா அது நல்லா சுண்டி அரை சொம்புக்கும் இன்னும் கொஞ்சம் கீழே கூட வந்தாலும் பரவாயில்ல. நம்மளுக்கு இப்போ நல்லா அந்த வாசனை அருமையாக வருது பாருங்கள். நல்லா சுண்டி வர அளவுக்கு கொதிக்கட்டும். இப்போ நமக்கு ரெடி ஆயாச்சு. வடிகட்டி எடுத்துக்கலாம். இரும்பல், சளி, தலைவலி எல்லாத்துக்குமே நல்லது. இது குழந்தைங்களுக்கு காலையில் ஒரு வேளை, நைட்டு ஒரு வேளை கொடுக்கலாம். பனம் வெல்லம் ஆட் பண்ணுறேன். தூள் பண்ணிக்கலாம். பனம் சர்க்கரையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது 3 ட்ராப்ஸ் லெமன். இப்போ நம்மளுக்கு துளசி இலை போட்டு நம்மளுக்கு இப்போ இது ரெடி ஆயாச்சு. இப்போ நம்ம வடிகட்டி வச்சுருக்கிறத வேஸ்ட் பண்ணாதீங்க. இதுலேயே நல்லா முழுகிற அளவுக்கு தண்ணி விட்டு அதில் நம்ம இலை இருந்தாலும் போட்டு நல்லா கொதிக்க வைங்க. ஆவிரி பிடிக்கலாம். இந்த மாதிரி நல்லா கொதிக்கட்டும். இந்த மாதிரி கடைங்களில் விற்கிது நீலகிரி தைலம். குழந்தைங்களுக்கு நம்ம விக்ஸும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நம்மளுக்கு சுட சுட கற்பூரவள்ளி கஷாயம் ரெடி.